எல்லாருக்கும் ஐயா உண்டு அன்பான பணிவான வணக்கத்தை உரித்தாக்கி கொண்டு தொட்டு நாமம் தொட்டு நாமங்கிறது முதல்ல சொல்லணும்னா இதை இந்துக்கள் தீட்சை என்று சொல்வார்கள், கிறிஸ்தவர்கள் ஞானஸ்தானம் என்று சொல்வார்கள், இஸ்லாமியர்கள் சுன்னத் என்று சொல்வார்கள். அதாவது ஆன்மீகத்துக்குள்ளே நுழைகிற பொழுது அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய முதல் நிலைப்பாடு ஆரம்ப கல்வி என்று சொல்லலாம். இப்போ தொட்டுநாமம் என்கிறது நம்ம ஒரு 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 நிலைப்பாடு. ஆனால் நம்முடைய கரங்கள் எல்லாம் சான்றோர் கையாலே எள்ளும் நீரும் களி கரைத்து கொல்ல விடைகள் கொடுப்பேன் நான் கூண்ட சான்றோர் கையதிலே. சான்றோர் கைங்கிறதே இது சத்தியமான கரமாக இருக்கணும், இது உண்மையான கரமாக இருக்கணும். நம்முடைய உழைப்பை தவிர, நம்முடைய தேட்டத்தை தவிர வேறு ஒரு காசு பணத்தை லஞ்சமாகவோ கைக்கூலியாகவோ இல்லை ஓட்டுக்கு பணம் வாங்குறவங்களாகவோ இல்லை அரசியல்வாதிகளிடத்திலிருந்து காசு அந்த மாதிரி வாங்குறவங்க நாமும் கொடுக்கக்கூடாது. என்ன இதில் மேலான விஷயம் என்னான்னு கேட்டால், அசைவ உணவை சாப்பிட்றவங்க கூட அடுத்தவங்களுக்கு தொட்டு நாமம் கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்தால் அது கொடுக்குறவங்களுக்கும் தோஷம், வாங்குறவங்களுக்கும் மிகப்பெரிய தோஷம், பாவம். ஏன்னா இந்த நாமங்கிறது மிக மிக புனிதமானது. புனிதமான இந்த நாமத்தை புனிதமான கரங்களாலே தான் கொடுக்கப்பட வேண்டும். ஆனால் இன்றைய சூழ்நிலையில் இப்போ நாங்கள் ஏடு வாசிக்கிறோம். என்னை பொறுத்தவரையிலே நான் ஒரு 25-30 ஆண்டுகளாக திரியேடு வாசித்தாலும், நாங்கள் ஏடு வாசிப்பதற்கு முன்னாடியே எங்களுக்கு அறியாத காலத்தில் தெரியாத காலத்தில் நாங்கள் ஏதாவது சாப்பிட்ருந்தாலும், ஆனால் அகிலத்திரட்டை உணர்ந்தவுடனே, அகிலத்திரட்டை படிப்பதற்கு முன்னாடியே நாங்கள் அசைவ உணவை ஏற்றுக்கொள்வதில்லை. எங்களுடைய வீட்டிலே எங்கள் அம்மா அப்பா என்னுடைய மனைவி மக்கள் எல்லாருமே அசைவ உணவை ஏற்றுக்கொள்வதில்லை. எல்லாருமே ஒரே நிலையில் ஒரே புத்தியில், எங்கள் வீட்டில் யாருக்கும் இந்த மாற்று கருத்தும் கிடையாது. மற்ற என்னுடைய சகோதரங்களெல்லாம் வேறு. ஆனால் என்னுடைய வாழ்க்கையில், ஏன்னா ஐயாவளிங்கிறது எல்லாருக்கும் கிடைக்காது, கிட்டியவரே கிட்டிக்கொள்ளும். இப்போ எங்கள் குடும்பத்தில் நாங்கள் 5 ஆண்கள், ஆனால் எனக்கு மட்டும்தான் ஐயா அந்த வழிபாட்டு முறையை தந்திருக்கிறாங்க. இதுபோல் ஒவ்வொரு குடும்பங்களிலும் ஐயா அதை தாராங்க. நம்ம அதை பயன்படுத்த வேண்டும். எப்படி பயன்படுத்த வேண்டும்னா, முதல்லையே அசைவ உணவை தவிர்க்க வேண்டும். இரண்டாவது உச்சி படிப்பு, உகப்படிப்பு, அகில திரட்டு ஏடு வாசிப்பு இதெல்லாம் பண்ணினா தான் நம்ம ஒரு பிராமணத்தன்மை. பிராமணங்கிறது ஜாதி அல்ல, தன்மை. உப்புக்கு ஒரு தன்மை இருக்குது, மிளகுக்கு ஒரு தன்மை இருக்குது, இல்லை தேனுக்கு ஒரு தன்மை இருக்குது. எல்லாம் இப்படி இருக்கிறது போல் பிராமணத்தன்மை. பிராமணத்தன்மைங்கிறது ஜீவகாருண்யம், எல்லா உயிர்களிடத்திலும் அன்பாக இருக்கிறது. அடுத்தது வேதங்களை படித்து அந்த நூலொழுக்கத்திலே, அந்த மாலொழுக்கத்திலே வாழ்க்கை நடத்துறது. அப்படி நடத்துகிறவங்க மட்டும்தான் நாமத்தை எடுத்து மற்றவங்களுக்கு கொடுத்தா கொடுக்கிறவங்களுக்கும் பலன், வாங்குறவங்களுக்கும் பலன். இதை கொடுக்கிற பொழுது ஐயா சிவசிவ அரகரான்னு சொல்லி அந்த மக்களுடைய வாழ்வுக்காக, நன்மைக்காக ஐயா நினைச்சு அந்த நாமத்தை போட்டால், ஐயா சொன்ன மண்ணும் தண்ணினால் சகல வினை தீர்க்கப்படும். அப்போ கொடுக்குறவங்க நல்ல பக்குவமானவங்களாக, பரிசுத்தவான்களாக, நல்லவங்களாக, ஐயாவுடைய வழியிலே பக்தி மார்க்கத்திலே ரொம்ப தீவிரமாக இருக்கிறவங்களாக இருந்தால், யார் ஒருவருக்கு நாம் தொட்டு நாமம் கொடுத்தாலும் அவங்களுடைய பிரச்சனைகள் உடனே மாற்றப்படுகிறது, அவங்களுடைய கஷ்டங்கள் மாற்றப்படுகிறது. அதனால் கொடுக்குறவங்களுடைய கரம் ரொம்ப முக்கியம், ரொம்ப முக்கியம். இப்போ பார்த்திங்கன்னா, யாரையும் சுட்டி காட்டி விரும்பலை, ஆனாலும்
ரவுடித்தனமானவங்க, மது குடிக்கிறவங்க, மாமிசம் சாப்பிட்றவங்க, பெண்கள் விஷயத்தில் தவறாக இருக்கக்கூடியவங்க, இவங்க எல்லாருமே அடுத்தவங்களை நாமம் போடக்கூடிய நிலையில் தான் இருக்கிறாங்க. மது குடிக்கிறவங்க, மாமிசம் சாப்பிட்றவங்க நாமத்தை தொடவே கூடாது. தொட்டால் மாபாவி போட்ட முத்திரி அவனுக்கு வாட்சியாய் தோணக்கண்டே. மாபாவி போட்ட முத்திரி தான். மாபாவியாக இருந்துக்கிட்டு நாமம் போட்டு என்ன பிரயோஜனம்? சுத்தமாகணும், நம்ம நல்லவங்களாகணும், ஐயாவிட்ட கேட்கணும். வேற என்ன இருக்குது உலகத்தில்? நல்லவங்களாக வாழணும். நல்லவனாக இருந்தால் இறைகள் தவிர்த்து வைப்பேன். வட்ட வட்ட சாலையிலே வழுதாமல் நீ இருந்தால் புத்தி சொல்ல நான் வருவேன், புலம்புவேன் என் மகனே. இல்லை, ஐயா நம்ம வழிபாட்டுக்குள்ளே நம்ம நல்லவங்களாக, அதாவது பொதுவாக பார்த்துக்கிட்டிங்கன்னா தன் அளவிலே தூய்மை, தன் அளவிலே நேர்மை. இப்போ நம்முடைய கைகள் கொடுத்து சிவந்த மழை கொடுக்கும் கொடையோ 2 மாதம், வெயில் கொடுக்கும் கொடையோ 3 மாதம், பசு கொடுக்கும் கொடையோ 4 மாதம், மாமன்னன் கர்ணனோ எல்லாம் மாதம். அதுபோல் நம்ம தர்ம சிந்தனை, பிறருக்கு கொடுக்கக்கூடிய மனம் நமக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்க வேண்டும். யார் நம்மள்கிட்ட எந்த உதவி கேட்டாலும் இருக்கிறது, இல்லாததை செய்ய வேண்டாம். கொடுக்கிற அந்த மனம், கொடுக்கறதுல தான் இருக்குது நிறைவு, கொடுக்கறதுல தான் இருக்குது திருப்தி, கொடுக்கறது தான் சந்தோஷம் இருக்குங்க. நீங்கள் அதை கொடுத்து பாருங்கள், உங்களுக்கு கர்ம வினைகள் இருக்காது, பாவ வினைகள் இருக்காது. இப்போ தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும் அப்படின்னா நம்ம கொடுக்கிற அந்த தன்மை. அப்படி நம்ம கரங்கள் கொடுத்து சிவந்த கரங்களாக இருந்தால் அந்த கரத்திலே நீங்கள் எடுத்து நீங்கள் உங்களுக்கும் திருநாமம் அணிந்து மற்றவங்களுக்கும் அந்த திருநாமத்தை அணிந்து விடுவீர்களானால் அவங்களுக்கும் ஞானத்தை விளங்கக்கூடியது. ஏன்னா இந்த திருநாமம் எடுக்கிற இடம் சுழிமுனை, ஆக்ஞா சக்கரம். இந்த சுழிமுனையிலே தான் நம்முடைய மனம் ஒரு நிலைப்பாடு இருக்குது. இங்கே நல்ல பக்தி தியானத்தில் அப்படி இருந்தீங்கன்னா உங்கள் அந்த புருவ மத்தியில் ஒரு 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 ஒளிவட்டம் இல்லைன்னா ஒரு உணர்வு தலை இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நான் எல்லாம் உச்சப்படி படிக்கிறப்போ டக்குன்னு எனக்கு அந்த இடம் அப்படியே ஒரு பயங்கர சக்தியாக இருக்கும். மனம் ஒருநிலைப்பட்டுட்டான்னாலே அந்த இடத்துல எனக்கு ஒரு உணர்வாக மாறிவிடும். இதுபோல் மாறுறவங்க தான் மற்றவங்களுக்கு நாமம் கொடுக்கறதுக்கு தகுதி. ஏன்னா மற்ற அந்த மனம் அப்படி அதில் லயம் ஆகுதுன்னு சொன்னாலே அவங்க அந்த ஐயாவுடைய சட்டத்திட்டங்களை, ஐயாவுடைய அகிலத்திட்டங்கிற தர்ம போதனைகளை பயன்படுத்தி அதன் மூலம் வழி நடந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு அந்த அந்த மனோலயம் வரும். மனோலயம் வந்துக்கிட்டு ஐயான்னு நினச்சிக்கிட்டு அந்த நாமத்தை எடுத்து நெத்தியில் போட்டு விட்டோம்னு சொன்னால் அவங்களுக்கு ஈகபர சுகம். உலகத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் நோய் இருந்தாலும் துன்பம் மாறும். அடுத்ததாக ஞானம் விளங்கும். இந்த ஆக்ஞா சக்கரம் துவங்குகிறது, மனதினுடைய ஒருமைப்பாடு அதிகப்படுகிறது. இப்போ நல்லோரிட்ட நாமம் எல்லோருக்கும் நல்லதாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்கள். இப்போ இந்த தொட்டு நாமன்றதுக்கு இப்போ சின்ன குழந்தைகள் தெரியும். நாம் இப்போ என்னை பொறுத்த அளவில் நான் எனக்கு முன்னாடி ஏடு படித்தவங்க எல்லாருமே தாங்கல்களில் போய் ஏடு படிக்கிற பொழுது அவங்க ஒரு குருஸ்தானத்தில் இருப்பதைப் போல நினைத்து, தன்னை ஒரு பெரிதாக நினைத்து நாமத்தை கைப்போட்டு எடுப்பாங்க. என்னுடைய காலகட்டத்துக்கு பிறகு நான் அதை கைப்போட்டு எடுப்பதில்லை. ஒரு சின்ன குழந்தை நாமம் தந்தாலும் ஐயா தருகிறார், ஐயா தான் நாமம் இடுகிறார், ஐயா கொடுக்கறதும் ஐயா, வாங்கிறதும் ஐயா என்கிற மனநிலையில் தான் அந்த நாமத்தை பெற்றுக்கொள்வது. நம்ம இப்போ அதுபோல் நிறைய பேர் கை போட்டு நாமம் எடுக்கிறது, அது மகா தப்பு. அது யாராக இருக்கட்டும், கொடுக்குறவங்கள ஐயாவாக பாருங்கள். நீங்கள் அதுக்கு மேலே உள்ள ஐயாவாக பார்க்காம உன்னிலும் பெரியவனாக ஒருவனில் உயர்த்தி கண்டால் தன்னிலும் பெரியவனாக தலைத்து இருந்து வாழ்வீர். அவன் கொடுக்கறது குழந்தையாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, ஆனால் அவங்க நல்லவங்களாக இருக்கணும், நல்லவங்களாக இருக்கணும். குழந்தையும் அப்படித்தான், பெரியவங்களும் அப்படி நல்லவங்களாக இருக்கணும். நல்லவங்களாக இல்லாத பட்சத்தில் அந்த நாமத்தை தவிர்ப்பது என்னை பொறுத்தவரை நல்லது. அவங்களுக்கு நாமம் வாங்குறது நமக்கும் நல்லதில்லை, அவங்களுக்கும் நல்லதில்லை. கொடுக்குறவங்களுக்கு தான் நம்ம நல்லவங்களாக இல்லாமல்
அடுத்தவங்கள நாமம் கொடுத்தா அதுபோல் பாவம் நம்ம கொடுக்கறது 1000 மடங்கு நமக்கு திருப்பி கிடைக்கும். நம்ம ஒருவரை வாழ்க வாழ்க வாழ்கன்னு சொன்னால் அந்த வாழ்த்து நமக்கு 1000 முறை திருப்பி வரும். அதுபோல் நம்ம ஒரு கெடுதல் நினைத்தாலும் அதுபோல தான். அதுபோல் நம்ம நல்லவங்களாக இல்லாமல், நம்முடைய கரங்கள் அன்பின் கரங்களாக இல்லாமல், கொடுத்து சிவந்த கரங்களாக இல்லாமல் நாமத்தை போட்டோன்னு சொன்னால் நமக்கு தான் கெடுதல் அதிகம். வாங்குறவங்களுக்கு தெரியாது, ஆனால் நாமம் கொடுக்குறவங்களுக்கு மிகப்பெரிய கேடு. அதனால் நாமம் கொடுக்கறதுக்கும் கூட, நாமம் தொட்டு நாமம் கிட்டுறது கூட ஒரு தகுதி இருக்கிறது, ஒரு பக்குவம் இருக்கிறது. அந்த காலத்தில் குருத்தன்மையில் இருக்கிறவங்க தான் அதை செய்வாங்க. இப்போ அந்த மாதிரி கிடையாது. ஐயாவளியில் மட்டும்தான் குருத்தன்மை இல்லாமல் எல்லாரும் அதை பயன்படுத்துகிறாங்க. ஆனால் பயன்படுத்துவது தப்பு இல்லை. எல்லாரும் நல்லவங்களாக இருக்கணும், அன்புள்ளவங்களாக இருக்கணும், தர்ம சிந்தனை உள்ளவங்களாக இருக்கணும். அப்படி இருந்தால் அந்த தொட்டு நாமத்தினால உலகத்திலையும் பிரச்சனைகள் மாறுகிறது. ரெண்டாவது, ஆன்மீகத்தினுடைய துலக்கம் சுனம்பக தீட்சை, ஞானஸ்தானம், சுன்னத் அப்படின்னு சொல்கிறது போல் ஐயாவளியினுடைய தீட்சை தொட்டு நாமம் கொடுக்குறவங்க நல்லவங்களாக இருந்து கொடுத்தா வாங்கிறவங்க சிறப்படைவார்கள், மேன்மை அடைவார்கள், இறப்பு பிறப்பில்லாத பெருவாழ்வு அடைவார்கள், ஐயாவுடைய தர்மராஜ்யத்தை பெறுவாங்க. இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இந்த திருமணம் நடத்துகிற பொழுது அந்த மணவாளனுக்கு மணவாட்டிக்கும் கொடுக்குற தொட்டு நாமம் மிகப்பெரிய. நல்லவங்க கொடுத்தாச்சுன்னா அவங்க எல்லா கெட்ட எண்ணத்திலிருந்து விடுதலை அடைந்து விடுவார்கள். விட்டு அதுக்கு பிறகு அந்த நல்லவங்க திருநாமம் கொடுத்தா அவங்களுக்கு அந்த அந்யோன்யமான அன்பு உருவாகிறது. அவங்களுக்கு அதுவரைக்கும் இருந்த அந்த பழைய பாவங்கள், கர்ம சஞ்சலங்கள், பழவினைகள் அது மாற்றப்படுகிறது. நல்லவங்க கொடுத்தா, நல்லவங்க தொட்டாலே போதும், நல்லவங்க ஒருவரை தொட்டாலே போதும், தொட்டால் அவங்களுக்கு நன்மையே வரும். அதுபோல் இந்த மரணச் சடங்கு, அதில் ஒரு ஆள் ஐயாவிடத்தில் போயிட்டா ஐயாவளி முறைப்படி மரண சடங்கு நடத்தினா அந்த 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 உடலை பதமிட்ட பிறகு அந்த குருத்தன்மையில் இருக்கிறவங்க தான் முதல்ல நாமம் போடணும். அப்படி தொட்டு நாமம் பாருங்க, அது ஒரு பெரிய விஷயமாகும். எல்லாத்திலும் மேலானது ஒரு மரணமடைந்த உடலுக்கு நாம் அந்த தொட்டு நாமம் அந்த குருத்தானத்தில் போடுறது அது மிகப்பெரியது. அந்த மரணச்சடங்கு நடத்துகிறவங்க குருஸ்தானத்தில் இருந்த அந்த அந்த நாமம் போடுறவங்க சரியாக இல்லைன்னு சொன்னால் மிகப்பெரிய துன்பம் அந்த நாமம் கொடுக்குறவங்களுக்கு வரும். அவங்க குடும்பமே ரொம்ப கஷ்டத்தில் ஆகிரும். ஏன்னா இந்த நாமம் கொடுக்கறதுல ரொம்ப சக்தி இருக்கிறது, ரொம்ப வல்லமை இருக்கிறது. இதை கொடுக்குற பொழுது அந்த அந்த இறந்து போன உடல் எவ்வளோ பெரிய பாவத்தில் இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய புண்ணியத்தில் இருந்தாலும் சரி, கொடுக்குறவங்க மிக மிக நல்லவங்களாக இருந்தால் அவங்களுடைய அந்த பாவ நிலைகள் விளக்கப்பட்டு ஆனந்த நிலை, ஆத்மசாந்தி நிலை, அமைதி நிலை உருவாகிவிடும். கொடுக்குறவங்களுடைய தன்மை, கொடுக்குறவங்க நாமம் தொட்டு நாமங்கிட்டுறவங்க சரியில்லைன்னு சொன்னால் அந்த இறந்து போன உடலுக்கும் துயரம், இவங்களுக்கு அதனால் பெருந்துயரம். இதில் ரொம்ப கவனம். நாமம் போடுறது நிசாரமாக நினைக்கிறோம், அப்படி அல்ல. நம்ம நெத்தியில் போடுவதற்கும் மற்றவங்களுக்கு கொடுப்பதற்கும் நம்முடைய சக்தி நிலையை, நம்முடைய மனோசக்தியை, நம்முடைய உடல் வலிமையை எல்லாம் நம்ம வளர்த்து கொள்ள வேண்டும். எல்லாத்திலும் மேலாக நாம் மற்றவங்களை வாழ்த்துகிற, ஆசீர்வதிக்கிற, அன்பு காட்டுகிற, கருணை காட்டுகிற, தர்மம் கொடுக்கிற தன்மையில் இருந்து நாமம் கொடுத்தீங்கன்னா இந்த உலகம் தொட்டு நாமத்தினால் வாழ்வாங்கு வாழும் என்பதே தொட்டு நாமத்தினுடைய பலன். ஐயா உண்டு.